இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா தரமான கிளாஷ் ஸ்குவாட் மேட்ச் தான். தரமாக இருக்குமான்னு தெரில. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னடா இது? பழைய நிலைமை இங்கே மாறிடுச்சு. இருங்க நம்ம ஒட்டி நிற்போம். எப்படா அந்த ட்ரெஸ்ஸு வாங்கினேன்னு கேட்டேன். லூலு பாக்ஸு தெரியுதுன்னா தெரியும். நான் உங்களுக்கு அந்த லூலு பாக்ஸில் எப்படி பண்ணுறது சொல்லித்தரேன். போடணும் அந்த வீடியோ போடணுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோ ரெடி பண்ணி போடுறேன். இந்த பக்கம் வந்துட்டான். படி டவுன் ஆகிட்டான். எப்பா என்ன அடி அடிக்கிறான் எப்பா 90 நாக்குடா போடாதே இந்த பக்கம். என்ன கன் எடுக்கலாம் சொல்லுங்க. இது P90 எடுத்துக்கும். வேற லெவல் ஸ்கின் P90. சரி ஓடுவோம். மேலே ஏறி ஓடிடுவோம். முதல்ல எல்லாம் அந்த பக்கம்தான் ஓடுவானுங்க. தெரியும் எனக்கு. எல்லாம் அந்த பக்கம்தான். என்ன பண்ணுவானுங்களாம்? அந்த பக்கம் ஏரியான்னு நம்ம புஷ் பண்ணுவானுங்களாம், அடிப்பானுங்களாம். என்ன வேணா பண்ணிட்டு போ. எடா பாவி ப்ரோ பிளேயரை அடிச்சுட்டான். ஏன் 94 வச்சுட்டானா? இருறா மெட்கிட் போட்டு எப்பா நம்மளுக்கு ஷார்ட் கன் தான்ப்பா ஒரு MP40. MP40 P90 சத்தியமாக வராது. எப்பா என்ன ஹெட்ஷாட் வச்சு வேற லெவல் ஹெட்ஷாட். என்ன கேட்குது இந்த பொண்ணு? டே சரி போயிடுச்சு. அதுவே காண்டாய். உனக்கு புரியல எனக்கு புரியல விட்டுறா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யாராவது இருக்கானுங்களா இல்லையான்னு சுத்தமாக எனக்கு தெரில. திடீர்தாப்பா வந்தாலும் வருவானுங்க. MP40 வாடா. அதோ அந்த பக்கம் இருக்கான்னு தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அவன் தானான்னு தெரில. மேலே இருக்கான் பார்த்துட்டேன். அப்பா என்ன அடி வருங்க. சும்மா கிளி அந்த மாதிரி விழுந்து. ஸ்கேர் எடுத்தாச்சு. ஸ்கேரு க்ளோவாலு. ஓகே சூப்பர். குப்பிட் ஸ்கேர் வேணும்னு நினச்சேன். இப்போ ஆசை நிறைவேறிடுச்சு. ஆனால் அதே மாதிரி குப்பிட் ஸ்கேர் மாதிரி அடிக்குமான்னு தெரில. இருங்க மேலே ஏறிப்போம். மேலே ஏறிட்டு என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு பார்ப்போம். பாரு பேட்டி க்ளோஸ் ஆக போதுன்னு வந்துச்சு பாரு. எப்பா 26 நாக்கு அடுத்தது. டேய் இவன் இதோ அப்பா வேற லெவல். அடுத்த ஹெட்ஷாட்டு. அவன் அப்படியே செத்துருவான்னு நினைக்கிறேன்.
அடுத்தது கீழேருந்து பார்ப்போம் எவனா இருக்கானா. எவனா இருக்கியாடா? என்னடா நம்ம ஆள் மேலே கிரானைட்னா தூக்கி போகிறான். டேய் அப்பா சாமி, ப்ரோ பிளேயர் தான்டா நீ, ப்ரோ பிளேயர் தான்டா. இருறா வந்துட்டேன்டா இருறா சாமி, இரு வந்துட்டேன் இரு. யார் நாக்கானா? இல்லை வந்துருச்சு. இனிமேட்டில் இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி அடிக்கலான்னு பிளானு. அப்பா கில்லு வேற லெவல் வந்துச்சு. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, மாட்டாங்க.